ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ. எப்பா ஒரு டீ ஒன்னு போடு. டேய் ஒயிட் அண்ட் ஒயிட் தடியா உன்னதாண்டா ஒத்துக்கு வந்து வரியாடா? என்ன என்னன்னு ஒரு சின்ன பையன் வந்து உங்களை தடியாங்கறா ஒத்துக்கிட்டு வர்றாங்கறா பேத்தனமா பேசாம இருக்கீங்க. டேய் எரும மாடு செவடா நீ பண்ணி என்ன என்னனே எரும மாடுன்னு சொல்றா என்னன்னமா பேசுறா ஏதாச்சும் பண்ணுங்க. டேய் தடியா அங்க என்னடா பேச்சு மரமண்ட மாதிரி உட்கார்ந்திருக்க வாடா அண்ணா. என்ன கர்மத்தையெல்லாம் கொண்டு ஏறினா ஏக வசனம் பேசுறா கேட்டு பேசாம இருக்கீங்க. நான் கேட்காத மாதிரி இருக்கல்ல அதே மாதிரி நீயும் கேட்டு கேட்காத மாதிரி இருக்க. என்னடா பேச்சு வாடா டேய் என் கூட ஒத்திக்கு வாடாலே இருப்பா. நீ இருப்பியா மனுஷனா நீ மானம் கட்ட பேல. நான் மானம் உள்ளவன்டா. ஒரு சின்ன பையன் பேசிக்கிட்டே கேட்டுட்டு பேசாம உட்கார்ந்திருக்க. இப்ப பாரு அவனை.